தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போறாரு கொண்டாங்க அங்கிட்டு கூப்பிட்றா கொண்டாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போறாரு கொண்டாங்க அங்கிட்டு கூப்பிட்றா கொண்டாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போறாரு கொண்டாங்க அங்கிட்டு கூப்பிட்றா கொண்டாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போறாரு கொண்டாங்க அங்கிட்டு கூப்பிட்றா கொண்டாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போறாரு கொண்டாங்க அங்கிட்டு கூப்பிட்றா கொண்டாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க
தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போடாது பொம்பளையாங்க அங்கே கூப்பிட்றா ஏய் பொம்பளையாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் வந்தாங்க அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளையால ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போடாது பொம்பளையாங்க அங்கே கூப்பிட்றா ஏய் பொம்பளையாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் வந்தாங்க அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளையால ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போடாது பொம்பளையாங்க அங்கே கூப்பிட்றா ஏய் பொம்பளையாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் வந்தாங்க அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளையால ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போடாது பொம்பளையாங்க அங்கே கூப்பிட்றா ஏய் பொம்பளையாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் வந்தாங்க அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளையால ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏய் நான் பின்னாடி போடாது பொம்பளையாங்க அங்கே கூப்பிட்றா ஏய் பொம்பளையாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் வந்தாங்க அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளையால ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ ஏங்க
தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏடா ஏய் நான் பின்னாடி போறாது கொம்பியாங்க அங்கிட்டு கூப்பிட்றா ஏய் கொம்பியாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்கே அப்படி வாங்க அப்படி வாங்க ஏங்க அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏடா ஏய் நான் பின்னாடி போறாது கொம்பியாங்க அங்கிட்டு கூப்பிட்றா ஏய் கொம்பியாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்கே தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏடா ஏய் நான் பின்னாடி போறாது கொம்பியாங்க அங்கிட்டு கூப்பிட்றா ஏய் கொம்பியாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்கே அப்படி வாங்க அப்படி வாங்க ஏங்க அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏடா ஏய் நான் பின்னாடி போறாது கொம்பியாங்க அங்கிட்டு கூப்பிட்றா ஏய் கொம்பியாங்க அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்கே அப்படி வாங்க அப்படி வாங்க ஏங்க அப்படி வாங்க ஹலோ ஏங்க தம்பி வாமா விடு வா தகுடு ஏமா இங்கிட்டு வாங்க அப்படி ஹலோ ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா அப்படி வாங்க ஏடா ஏய் நான் பின்னாடி போறாது கொம்பியாங்க அங்கிட்டு கூப்பிட்றா ஏய்
அப்படி கூப்பிட்றா அப்படி போடா அண்ணன் வந்தாங்க அந்த லேடிஸ் மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிட்றாங்க அந்த ஒரு பொம்பளை ஆளை ஏமா அப்படி வாங்க அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி அப்படி வாங்க அப்படி வாங்க ஏமா அப்படி வாங்க ஹலோ